ஈஸியான முறையில் டேபிள் ஃபேன் ஆன் செய்வது எப்படி? இதுக்கு முதல்ல ஒரு டேபிள் ஃபேன் வேணும். நான் இந்த சின்ன டேபிள் ஃபேன் எடுத்திருக்கேன். நீங்க எந்த டேபிள் ஃபேன் எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. டேபிள் ஃபேன்ல பல வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா டேபிள் ஃபேனோட பிளக் எடுத்து சுவிட்ச் போர்ட்ல பிளக் இன் பண்ணுங்க. அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. சுவிட்ச் ஆன் பண்ண தெரியாதவங்க ஆல்ரெடி சுவிட்ச் எப்படி ஆன் பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த டேபிள் ஃபேன்ல அட்டாச்சோட ஒரு சுவிட்ச் இருக்கு. அதுல ஆன் ஆஃப் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த சுவிட்ச்ல ஆன் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு அமுக்குங்க. அப்ப ஃபேன் ஆன் ஆகும். நல்லா காத்து வரும். இப்போ தேவையில்லைன்னா அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. இதான் ஈஸியான முறையில டேபிள் ஃபேனை ஆன் செய்வது.